ஹலோ கைஸ், இட்ஸ் சிரஞ்சீவி. ஃப்ளைட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறேன். நம்ம எல்லா ஃப்ளைட்டையும் பார்த்தாலும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சேமாக இருக்கும். அந்த விஷயம் என்னென்னா, எல்லா ஃப்ளைட்டோட கலருமே ஒயிட்டாக இருக்கும். ஸோ எதுக்காக இந்த மாதிரி ஒயிட் கலரில் எல்லா ஃப்ளைட்டையும் பெயிண்ட் பண்ணுறாங்க, இதுக்கு பின்னாடி இருக்க சீக்ரெட் என்ன அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறேன். ஒரு சில ஃப்ளைட் மட்டும்தான் லைட் ஆரஞ்ச் அண்ட் க்ரீன் கலரில் இருக்கும். வேர்ல்டில் இருக்க 90% ஃப்ளைட்ஸ் ஒயிட் கலரில் தான் இருக்கும். இதுக்கான மெயினான ஃபஸ்ட்டு ரீசன் என்னென்னா, நம்ம ஃப்ளைட்டு ஒரு வானத்தில் போயிட்டு இருக்கும்போது அதோட சூரிய ஒளி, அதாவது மேக்ஸிமம் ஒரு குறிப்பிட்ட ஹைட்டை தாண்டினதுக்கப்புறமா சன்லைட்டோட பவர் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி ஒயிட் கலர் பெயிண்ட்டை யூஸ் பண்ணுறதுனால, இந்த ஒயிட் கலர் பெயிண்ட்டோட வேலை என்னென்னா, அந்த சன்லைட்டை ஃப்ளைட்டுக்குள்ளே வர விடாமல் அதை வெளியே வச்சுக்கும். ஸோ அதனால் ஃப்ளைட் சூடாகாது. அண்ட் அது மட்டும் இல்லாமல், ஒரு ஃப்ளைட்டு நார்மலாகவே ஒரு ஃப்ளைட்டை பெயிண்ட் பண்ணுறதுக்கு 273 kgலேருந்து 553 kg பெயிண்ட்டு செலவாகும். அண்ட் இந்த மாதிரி ஒயிட் கலர் பெயிண்ட்டை யூஸ் பண்ணுறதுனால ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. அந்த ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒயிட் கலர் பெயிண்ட்டை யூஸ் பண்ணுறதுனால இயருக்கு, அதாவது ஒரு ஃப்ளைட்டை ஒரு டைம் பெயிண்ட் பண்ணுறதுக்கு வெறும் $50,000 தான் ஆகும். பட் இதே வேறு கலர் பெயிண்ட்டாக இருந்தால் இதை விட காஸ்ட் ரொம்ப டபுள் ஆகும். அப்படிங்கிறதுனாலையும் ஒயிட் கலர் பெயிண்ட்டை யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஒயிட் கலர் பெயிண்ட்டை யூஸ் பண்ணுறப்ப, அதாவது ரீடிசைனிங், அதாவது ரீபெயிண்டிங் பண்ணோம் அப்படின்னா, எந்தெந்த இடத்துலலாம் இந்த ஒயிட் கலர் டல்லாக இருக்கும் அந்த இடத்துல மட்டும்தான் பெயிண்ட் பண்ணுவாங்க. ஃப்ளைட் ஃபுல்லுத்தையும் ரீபெயிண்ட் பண்ண மாட்டாங்க. அண்ட் அடுத்த விஷயம், இந்த மாதிரி ஒயிட் கலர் பெயிண்ட் யூஸ் பண்ணி ஒரு ஃப்ளைட் பறந்து போகும்போது அந்த சைடில் இருக்க பேர்ட்ஸ் எல்லாம் அந்த ஃப்ளைட்டை பார்த்துட்டு அதை ஒரு பெரிய ஒரு விஷயமா நினைக்கிறது இல்லை. ஸோ அதனால் அந்த பறவைகளுக்கும் ஆபத்தும் இல்லை அப்படின்னு அதுங்க நினைக்கிறதுனாலையும் ஒயிட் கலர் பெயிண்ட்டை யூஸ் பண்ணுறாங்க. செகண்ட் வேர்ல்டு வார் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் இந்த மாதிரி ஃப்ளைட்டுக்கு பெயிண்ட் பண்ணுறது, அதாவது ஃப்ளைட்டோட அவுட் சைடு பெயிண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே எல்லோரும் செய்ய ஆரம்பித்தாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் எந்த ஃப்ளைட்டுமே ஃப்ளைட்டோட அவுட் சைடு பெயிண்ட் பண்ணல. செகண்ட் வேர்ல்டு வார் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் ஹான்ஸ்மேன் அப்படிங்கிற ஒரு பர்சன் தான் ஃபர்ஸ்ட்டு ஃப்ளைட்டுக்கு பெயிண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே ஆரம்பித்து வச்சார். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். See you at next video.